இந்த வருஷம் கொரோனா காலகட்டம் வந்திருக்கனால இந்த டோக்கன் முறையெல்லாம் மாறி இருக்கு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? முதல்ல வந்து இந்த கொரோனாவை காரணம் காட்டி ஜல்லிக்கட்டை நிப்பாட்டாமல் ஜல்லிக்கட்டை நடத்துகிற தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஆமாம், டோக்கன் வந்து நேரடியாக போய் நோய் தொற்று அபாயம் இருக்கிறதுனால நேரடியாக போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நடைமுறையாக பார்க்கும் பொழுது இன்றைய சூழ்நிலையில் இது ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா ஒரு 1000 மாட்டுக்காரங்க ஒரு இடத்துல குமியும் பொழுது நோய் தொற்று ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதவே இப்போ நம்ம இதை கம்மி பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆன்லைனில் பதிவு பண்ணுறது இது என்ன நடைமுறைக்கு எப்படி சாத்தியமாகுதுன்றது தெரியலை. இது நடைமுறைக்கு வந்துச்சுன்னா ஓரளவுக்கு இந்த கூட்டம் கும்பல்களில் போய் நசுக்கப்படுறது, ஒரு நாள் முழுவதும் காத்து கிடக்கிற வேலைகள் இல்லாமல் ஓரளவுக்கு மக்களுக்கு நல்ல விஷயந்தான் எனக்கு தோணுது. இதில் இன்னும் நிறையா கிராமத்தில் இருக்கிறவங்கெல்லாம் சிரமப்பட தான் செய்வாங்க. அவங்களுக்கும் ஏதாவது ஒரு மாற்று ஏற்பாடு பண்ணி அதையும் பண்ணிட்டாங்கன்னா இது ஒரு நல்ல விஷயம். ஆமாம், இது இன்னொரு விஷயம், இந்த கமிட்டியில் எப்படியுமே கமிட்டியில் பரிசு வாங்கியிருப்பாங்க, அவங்களுக்கு டோக்கன் கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். இப்படி ஆன்லைனில் நம்ம டோக்கன் கொடுக்கும்போது கமிட்டியும் அது பிரச்சனையை தான் கொடுக்கும். பாவம் அவங்க வந்து அவங்க இப்போ சொன்ன இடத்துல டோக்கன் கொடுக்க முடியாத சூழ்நிலைகளை அது உருவாக்கும். இது ஒன்று இருக்குது. இதில் இந்த மாதிரி நடைமுறை சிக்கல்கள் நிறையா இருக்குது. இந்த வருஷம் எப்படி சொல்கிறாங்கன்னா, அவனியாபுரத்தில் மாடு அடைச்சா அலங்காநல்லூர் பாலமேடு அடைக்க முடியாது அப்படின்னு. அது ஒரு விதத்தில் ஏற்றுக்கிறக்கூடிய விஷயந்தான். புதுசாக மாடுகள் அடைக்க போகிறாங்க. அதே மாதிரி மாடுபிடி வீரர்களுமே இப்போ நான்லாம் அவனியாபுரத்தில் மாடு பிடிப்பேன், பாலமேட்டில் மாடு பிடிப்பேன், அலங்காநல்லூர்லேயும் மாடு பிடிப்பேன். இப்போ ஏதாவது ஒரு ஊரில் தான் பிடிக்கணும் போது நம்ம ஏதாவது ஒரு ஆப்ஷனை தான் தேர்ந்தெடுக்கிற மாதிரி வருது. இது ஒரு வகையில் பார்த்தா நிறையா பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும். இன்னொரு வகையில் பார்த்தா நம்மளை மாதிரி திறமையானவங்க வந்து நம்மளை மாதிரி ஆட்கள் நபர்கள் இன்னும் நிறையா வீரர்கள் வந்து எல்லா வாடியிலையும் கலந்துக்கிற முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். ஒவ்வொரு வாடியிலையும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ரசிகர்கள் இருப்பாங்க, ஒரு மாதிரி எதிர்பார்ப்பாங்க. அதில் சரி நம்ம அந்த வாடிக்கு போவேணாம் இந்த வாடிக்கு போவேணாம் அப்படின்னு போகும்போது காம்படிஷன் கொஞ்சம் கம்மியாகும், சுவாரஸ்யம் குறைவாக இருக்கும். உருவாகி வர்றாங்க அப்படின்னு சொல்லி இப்போ உள்ள காலகட்டத்தில் புது அணியிலேருந்து இளைஞர்கள்லாம் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பற்றி நீங்கள் என்ன கூற விரும்புகிறீங்க? அவங்கள பற்றினா நிறையா மக்கள் வந்து இது ஒரு பேஷனாக நினச்சி வர்றது வாழ்த்துக்கள் தான், வரவேற்கிறோம், எல்லாரையும் வரவேற்கிறோம். இன்னொன்று எல்லாருமே ஏதாவது ஒரு டீமு யாராவது ஒரு சப்போர்ட்டில் இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்க சப்போர்ட்டர்கிட்ட இந்த டிஷர்ட் அடித்து கொடுங்க, பனியன் அடித்து கொடுங்க, பாக்கு வாங்கி கொடுங்கன்றதை கேட்குறத தவிர்த்துட்டு எங்களுக்கு இன்சூரன்ஸ் போட்டு கொடுங்க. ஒரு அதிகபட்சம் ஒரு டீமுக்கு 15 பேர் தான் இருக்க போகிறாங்க. எங்களுக்கு யாராவது ஒரு டீம் ஸ்பான்சர் பண்ணி ஒரு நண்பர்களை எனக்கு ஒரு இன்சூரன்ஸ் மட்டும் போட்டு கொடுங்கன்னு சொல்லி நம்மளாக இண்டிவிஜுவலாக இன்சூரன்ஸ் போட்டுக்கிட்டோம்னா நமக்கு அது ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். இன்னொன்று வந்து ஜல்லிக்கட்டோட பேசிக் கான்செப்ட் என்னென்னா, ஸ்போர்ட்ஸோட பேசிக் கான்செப்ட் என்னென்னா ஒழுக்கமாக இருக்கிறதுக்கு தான் ஜல்லிக்கட்டு. எல்லாமே ஸ்போர்ட்ஸே பொதுவாக விளையாட்டு வந்து ஊரில் சும்மா உட்காந்துருந்தோம்னா தேவையில்லாத பிரச்சனை பண்ணுவாங்கன்னு தான் ஒரு விளையாட்டை உருவாக்கி வச்சாங்க. அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாரம்பரிய விளையாட்டும் அப்படி தான். இந்த மது அருந்துறது, கஞ்சா, போதை, இந்த மாத்திரைகள் இதெல்லாம் தவிர்த்துட்டு உங்களுடைய சுய புத்தியோட சுய நினைவோட விளையாடணுன்றதை நான் அந்த இடத்துல சொல்லிக்கிறேன். இன்னொன்று 21 வயசுக்கு இருக்கிறவங்களுக்கு தான் அரசாங்கம் வந்து அனுமதி கொடுக்குது. சிறுவர்களை தயவுசெய்து நம்ம டீமில் ஆள் இல்லை, நல்லா விளையாடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள கொண்டு பயன்படுத்தாதீங்க. இது வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இருக்கிற எல்லா டீமுக்குமே தெரியும் என்ன வேணாலும் நடக்கும் களத்தில். அப்படி சூழ்நிலையில் நம்ம புதுசாக ஒரு பையனை கொண்டு வந்து இப்போலாம் நம்ம தம்பி ஒருத்தன் கடைசியாக நடந்த ராமநாதபுரம் வடத்தில் மாடும் பிடிச்சது கிடையாது, பெரிய இடத்துல ஆடினது கிடையாது, ப்ராக்டிஸ் விட கூட நம்ம இங்கே நம்ம உள்ளே விளாட விட மாட்டோம். அவன் என்ன யார்கிட்டயோ ப்ரூவ் பண்ணணும்னு நினச்சான்னு தெரில, அவனை கொண்டு போய் காலை முட்டை விட்டு மாடு இந்த பக்கம் குத்தி அந்த பக்கம் கொம்பு வந்துருச்சு. கொஞ்சம் ஒரு இன்ச்சு மேலே குத்தி இருந்துச்சுன்னா நரம்பு போயிருக்கும், ஒரு அரை அடிக்கு மேலே போயிருந்துச்சுன்னா உயிர் தடத்தில் மாடு பாஞ்சிருக்கு. இன்றைக்கி அவன் ஆளே இருந்திருக்க மாட்டான். அவனுக்கு அப்பாவும் கிடையாது அம்மாவும் கிடையாது. ஆமாம், இது வந்து அஃபென்ஸு. ஆக்சுவலாக வந்து அவனுக்கு வந்து 18 வயசு தான் ஆகுது. அந்த 18 வயசு முடியாதவனை வந்து நம்ம ஜல்லிக்கட்டில் களமிருக்க வச்சோம்னாலே அது வந்து அஃபென்ஸு, சட்டப்படி அது வந்து தப்பு. ஆமாம், போலீஸ் வந்து மொத்தமாக சும்மா சாதாரணமாக ஒரு கேஸை போட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க அப்படின்றதுக்காக நம்ம சட்டத்தை தெரிஞ்சுக்கிறாமல் இருக்கக்கூடாது. அரசு வந்து விதிச்சிருக்கிற வயதோட அளவு வந்து 21 வயது நிரம்பி இருக்கணும். அதே மாதிரி 40 வயசுக்கு அதிகமாக இருக்கக்கூடாது. இந்த இன்பிட்வீன் கேப்பில் தான் மாடு பிடிக்க அரசாங்கம் வந்து அனுமதி கொடுத்துருக்கு. ஜல்லிக்கட்டுக்குன்னு இருக்குது ஒரே சட்டம் தான். வடமஞ்சள் ரோட்டுக்குன்னு தனியாக கிடையாது, வாடிக்குன்னு தனியாக கிடையாது, வெளிவரட்டுக்குன்னு தனியாக கிடையாது. வாடிக்கு என்ன சட்டம் போட்டிருக்காங்களோ அதுதான் இப்போ நம்ம அரசாங்கத்தோட ஒரே பொது சட்டம். இனிமேல் வருங்காலங்களில் வடத்துக்குன்னு தனியாக ஒரு ரூல்ஸை க்ரியேட் பண்ணணும்.
வெளிவரட்டுக்குன்னு தனியாக ரூல்ஸை நம்ம கிரியேட் பண்ணி அரசாங்கத்திட்ட நம்ம கொடுத்து அனுமதி வாங்கணும். அதுக்கு முயற்சிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் நம்ம இப்போ அரசு என்ன விதிமுறை இருக்கோ அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். அந்த விதிமுறைப்படி 21 வயது நிரம்பியவர்களுக்கு தான் அனுமதி கொடுக்கணும். சங்கத்திலேருந்து 20 வயசாக ஒரு வயசு மட்டும் எக்ஸப்ஷன் கொடுத்து 20 வயதுக்கு நிறைவு பெற்றவர்களை மட்டும்தான் களத்தில் கலந்துக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அதை வந்து ஃபாலோ பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். இன்னொரு விஷயம், தயவுசெய்து காலை முட்டுறேன் கையை முட்டுறேன்னு சொல்லி உங்களுடைய உடம்பை வந்து ஒச்சப்படுத்திக்கிறக்கூடாது. வெளியில் இருக்கிறவங்க கை தட்டுவாங்க, ஆடியன்ஸ் பூரா பயங்கரமாக கை தட்டுவாங்க, அப்ளேஸ் பண்ணுவாங்க, விசில் அடிப்பாங்க. அது அந்த டைமோட முடிஞ்சு போயிடும். 25 நிமிஷம் நீ மாடு பிடிக்கிற அந்த 25 நிமிஷத்தோட முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் உன்னை எவனும் கண்டுக்கிற மாட்டான். ஒரு காயம் போட்டு நீ வீட்டில் கிடந்தேன்னு வச்சுக்க, யாரும் பார்க்க மாட்டாங்க. உன்னை அப்பாவோ அம்மாவோ பார்க்கணும். உயிர் போச்சுன்னா அப்பாவுக்கு பிள்ளை இல்லாமல் போயிடும், மனைவிக்கு கணவன் இல்லாமல் போயிடும், அக்காவுக்கு தம்பி இல்லாமல் போயிடும். அப்போ நம்மளால் என்ன முடியுமோ அதை வந்து முறையாக பண்ணுங்கள். தயவுசெய்து இந்த மாதிரி தேவையில்லாத வேலைகளை பண்ண வேணாம்னு கேட்டுக்கிறேன். வந்து இந்த மாடு பிடிக்கிறதுக்கு போகும்போது இந்த ஒரு டீமாக போகிறாங்க, அப்படி போகிறாங்க, தனிப்பட்ட முறையிலையும் போகிறாங்க. அதை பற்றி உங்களோட எனக்கு தெரிஞ்சு மலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் சிறப்பு பரிசு வாங்கின பிளேயர், சோலோ பிளேயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் முடக்கத்தா மணி பரிசு வாங்கினாப்புல அவர், விமல் பண்ணக்குடி விமல் அவரெல்லாம் சோலோ பிளேயராக தான் வந்து பரிசு வாங்கினார். அரட்டாப்பட்டி கண்ணன் அவர் சோலோ பிளேயராக தான் பரிசு வாங்கினாப்புல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒருத்தன் மாடு பிடிக்கிறான்னு அவனை பிடிக்க விடாமல் போகிறதுக்கே 10 பேரை உள்ளே கூட்டி போகிறாங்க. இப்போ இந்த பேஜ் கணக்கு வந்தவொடனே ஒரே பேஜில் 30 பேர் பதிஞ்சுக்கிறது, அடுத்தவனை மாடு பிடிக்க விடுறதில்ல. நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவிலலாம், கட்டையில் தூக்கி கொண்டு நிப்பாட்டுவாங்க, அவர் மாடை பிடிச்சி போய் அங்கே கீழே விழுவார், அங்கேருந்து 10 பேர் அப்படியே தூக்கிட்டு வந்து மறுபடியும் இங்கே வைப்பாங்க. உள்ளேருந்து மாடு கையை காமிப்பார், மாடை வைக்கிறவர், இந்த மாடு வர சொல்லு அப்படின்னா உடனே இவனை தூக்கி கொண்டு கட்டையில் இருக்கிறவனை பூரா அடித்து தள்ளி விட்டு இவனை தூக்கி நிப்பாட்டுவாங்க. இவன் பிடிப்பான், மறுபடியும் போய் விழுவேன், மறுபடியும் வருவேன், மறுபடியும் வருவேன். இது என்ன வீரத்துக்கு பரிசு? தனியாக போகிறோம். நம்மளாம் சோலோ பிளேயர் தான், அப்போலேருந்து தனியாக தான் போகிறோம். இன்னும் வரைக்கும் எனக்கு டீம் 30 பேரை கூட்டிகிட்டு போய் பிடிக்கணுன்றது இல்லை, அப்படியே போகிறோம். இதில் நிறையா முறைகேடுகள் நடந்துக்கிட்டு இருக்குது. முறைப்படி பதிவு செஞ்சு போகிறவன் வந்து முட்டாள் மாதிரியும், முறைகேடு பண்ணி பரிசு வாங்கினவன் பூரா நல்லவன் மாதிரியும் நடந்துக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், இதை வந்து விழா குழுவுமே வந்து ஆதரிக்கிறது மனசுக்கு வருத்தமாக இருக்குது. நமக்கு ஆதாரமாக நிறையா இருக்குது, நம்மளால் சொல்ல முடியும், ப்ரூவ் பண்ண முடியும், நிறையா இருக்குது. ஆமாம், அது சொல்லி அடுத்தவங்க மனசை புண்படுத்தணுன்றதில்ல, தேவைப்பட்டால் அதை வெளிப்படுத்துவோம் கண்டிப்பான முறையில். யார் யார் எப்படி முறைகேடு பண்ணி பரிசு வாங்கினாங்க அப்படின்றத வந்து ஆதாரத்தோடு வச்சுருக்கோம். எந்த பணியனை போட்டு இறங்கினாப்புல, அந்த பணியன் யாருடைய பேரில் பதிஞ்சது, அடுத்து மாடு பிடிச்சதுக்கு ஒரு வீரர் வந்து 4 தடவை இறங்கி படிக்கிறாரு, கடைசியில் அவர் கார் வாங்கிட்டு போகிறாரு. முதல் பேஜில் இறங்கி டிஸ்குவாலிஃபை ஆகிட்டு போகிறாரு, 2வது பேஜில் இறங்கி டிஸ்குவாலிஃபை ஆகிட்டு போகிறாரு, மறுபடியும் 4வது பேஜில் வந்து மாடு பிடிச்சி அதுலேயும் டிஸ்குவாலிஃபை ஆகிட்டு போகிறாரு. எல்லாம் போன அந்த வீரர் கடைசி பேஜில் வந்து என்னை விட ஒரு மாடு அதிகமாக பிடிச்சி கார் வாங்கிட்டு போகிறாரு. அப்போ இது வந்து முறைகேடு, முழுக்க முறைகேடு. இதுக்கு வந்து விழாக்குழு வந்து முழுக்க ஆதரவு தர்றாங்க. அப்போ நம்ம அந்த இடத்துல நம்ம இன்றைக்கி வழக்கு தொடர்ற மாதிரி அன்றைக்கி நம்ம வழக்கு தொடர்ந்துருக்கலாம், வச்சுருக்கலாம், செஞ்சுருக்கலாம். சரி, ரைட்டு, நல்லா இருக்கட்டும், அவ்வளோதான் நம்மளுடைய கான்செப்ட். இதையுமே ஏன் அப்படி நான் சொல்கிறேன், இந்த இடத்துல சொல்கிறேன்னா, இது வந்து கண்டினியூவாக போய்கிட்டே இருக்குது. அதாவது முறைப்படி மாடு பிடிக்கிறவன் பாதிக்கப்பட்டுக்கிட்டு முறையற்ற வகையில் முறைகேடு பண்ணி வர்றவன் வந்து ஜெயிச்சுக்கிட்டே பரிசு வாங்கிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னும் பொழுது அது வருத்தமாக இருக்குல்ல. நேர்மையாக நடந்துக்கிறவனுக்கு ஒரு நீதி, நேர்மையற்றவனுக்கு தான் பரிசுன்னா இது எந்த விதத்தில் நியாயம்? டீமாக செயல்படுறது இந்த முறையே தவறு. அதனால தான் வந்து நாங்கள் ஒவ்வொரு தடவை வலியுறுத்துறது, இந்த சிறப்பு பரிசு முறையை கொண்டு வர வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதுவாவது ஓப்பன் மைண்டு 10 மாடு பிடிச்சான் அவனுக்கு வந்து பரிசு கொடுத்துறோம்னு சொல்லி இந்த கார் கொடுக்குறாங்கல்ல மாடுகளுக்கு சிறந்த மாடு, அதெல்லாம் என்ன அடிப்படையில் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னே நமக்கு தெரியலை. நமக்கு 10 பேரை தெரிஞ்சிருந்துச்சு, நமக்கு ரெக்கமெண்டேஷனுக்கு ஆள் இருந்துச்சுன்னா நம்ம மாடு சிறந்த மாடு தான். அதனால தான் நம்ம அந்த காரு சிறப்பரிசே வேணாம்ன்ற. இது பூராமே முறைகேடாகவே இருக்குது, முறையற்ற வகையில் தான் பூராமே போய்கிட்டு இருக்குது. முறையாக கொடுத்தது ஒரு 3 வருஷம் தான் முறையாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 3 வருஷம் பூரா முறையற்ற வகையில் இந்த கார் போய்கிட்டே தான் இருக்குது. காரு வந்ததுலேருந்து பிரச்சனையாகிக்கிட்டே தான் இருக்குது. அது வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாமல் இருக்கலாம், உள்ளுக்குள்ளே ஆன்ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு அது எந்த வகையில் நடக்குது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதனால் இதெல்லாம் தவிர்த்துட்டு எல்லாருக்கும் இந்த காருக்கு 10 லட்ச ரூபாய் கொடுத்து நீங்கள் 2 கார் கொடுக்குறதுக்கு வர்ற மாடுகளுக்கு பூரா சிறப்பு பரிசாக கொண்டு போனீங்கன்னா அந்த 1000 குடும்பம் உங்களை வாழ்த்தும்ல, 1000 குடும்பங்கள் வாழ்த்தும். இன்றைக்கி எல்லாமே விவசாய குடும்பம் தான், எல்லாருக்குமே பரிசு இருக்குது, எல்லாமே வைக்கிறாங்கல்ல. அதனால் விழாக்குழுவும் சரி, இந்த கொடுக்குறவங்களும் சரி, எல்லாருக்குமே அந்த பரிசை கொடுத்தாங்கன்னா அது உபயோகமாக இருக்கும். ஒரு ஏதோ கொடுக்குறத ஒரு 1000 பேருக்கும் அந்த பணத்தை பிரித்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பரிசு அவங்க கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த 1000 குடும்பங்களும் வாழ்த்தும். இந்த கார் பஞ்சாயத்து நடந்துக்கிட்டு கோர்ட்டுக்கு போய் கேஸு நடந்துக்கிட்டு ஜல்லிக்கட்டுக்கு ஒரு அவமானமாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது இது வரைக்கும். இதில் வந்து பெருமை கிடையாது, ஜல்லிக்கட்டுக்கு இது வந்து அவமானம் தான்.
இந்த வாடி மஞ்சூரட்டுலாம் பார்த்தீங்கன்னா அந்த பெண்கள் வந்து மாடு வைக்கிறாங்க, வடத்துலேயும் வந்து அவுக்குறாங்கல்ல, பார்த்துருக்கோம். நம்ம மாடு அவங்களாம் வந்து அவுக்குறாங்க, வரவேற்கத்தக்க விஷயந்தான். அந்த மாடை பிடிக்கிறதுக்கு ஒரு டீம் கிளம்புது. இப்போ ஒரு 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 பெண்மணி வந்து மாடை அவுக்குறாங்க அப்படின்னா பெரிய விஷயம். அவங்கள நம்ம வந்து வாழ்த்தி வரவேற்கணும். அதை விட்டுட்டு அவங்களோட போய் நம்ம போட்டி போட்டு அந்த மாட்டையும் பிடிச்சி அந்த பட்டு சேலையை வாங்கிட்டு போய் நீயே கட்டிக்கிற போகிற. ஒரு அலாவணி அப்புறம் ஜல்லிக்கட்டில் நடக்குது. ஒரு பெண் வந்து அவுக்குறாங்க, அவங்களுக்கு ஒரு பட்டு சேலை கொடுங்க. இது வந்து பெருந்தன்மை மனுஷனுக்கு இருக்கணும். அந்த இதை வந்து அந்த மாட்டையும் நீங்கள் பிடிச்சி நாங்கள் வந்து அதை அந்த பட்டு சேலையை வாங்கிட்டு போய் நீ என்ன பண்ண போகிற? அந்த பிள்ளை வருது, இவ்வளோ ஆண்களுக்கு மத்தியில் ஒரு பெண் வரும்பொழுது அந்த பெண்ணுக்கு நம்ம வந்து ஒரு மரியாதை கொடுக்கணும். அது திறமையான மாடோ திறமை இல்லாத மாடோ அது ரெண்டாவது பிரச்சனை. என்னுடைய இது சொந்த கருத்தை ஒழிஞ்சு நீங்கள் வந்து பிடிக்காதீங்கன்னு சொல்கிறதுக்கு எனக்கு ரைட்ஸ் கிடையாது. என்னுடைய சொந்த கருத்து. இப்போ நானாக இருந்தேன்னா அந்த மாதிரி மாடுகளை நான் பிடிக்க மாட்டேன். அவங்களுக்கு நம்ம வழி விடுறதன் மூலம் அவங்களுக்கு ஒரு மன சந்தோஷமாக இருக்கும். அடுத்தடுத்து அவங்க களத்துக்கு வருவாங்க. இந்த பொண்ணை பார்த்து இன்னும் 4 பேர் வருவாங்க, வரணும் அப்படின்றது என்னுடைய கருத்து. அவ்வளோதான். இந்த ஜல்லிக்கட்டு வந்து எப்படியோ ஆரம்பித்து எப்படியோ முடிஞ்சு எப்படியோ போகிறத ஜல்லிக்கட்டை ஒரு மிகப்பெரிய எழுச்சி, ஒரு போராட்டத்தின் மூலமாக இன்றைக்கி நம்ம ஜல்லிக்கட்டை தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த கொரோனா காலகட்டத்திலே நடந்துக்கிட்டு இருக்குன்னா அதுக்கு வந்து அன்றைக்கி நடந்த அந்த எழுச்சியும் அந்த போராட்டம் தான் காரணம். அந்த போராட்டத்தை முன்னெடுத்து சென்ற மாணவ மாணவிகள் ஒவ்வொரு வயசான பெரியவங்கள்லேருந்து பிறந்த குழந்தைகள் முதற்கொண்டு போராடிச்சு. அப்படி போராடின தமிழ் மக்கள், வெளிநாடு வாழ் நண்பர்கள், வெளிநாட்டிலே எத்தனையோ பேர் இருந்துக்கிட்டு போராட்டம் பண்ணாங்க. இன்றளவும் ஜல்லிக்கட்டு வெளிநாட்டிலேருந்து இயக்கிக்கிட்டு இருக்க அந்த நண்பர்கள், வெளிநாடு வாழ் தமிழர்கள், போராடின எல்லாருக்கும் இந்த இடத்துல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னதான் போராட்டம்னாலும் அந்த மெரினா புரட்சி, மெரினா போராட்டம் தான் இதுக்கோட ஹைலைட்டே. அதை நினைவாக தான் நம்ம வீர விளையாட்டு சொந்தங்கள் சார்பாக விவிஎஸ் மெரினா போராட்டக்குழு அப்படின்னு சொல்லி இந்த மாணவிகளுக்கு நன்றி சொல்லும் விதமாக நம்ம அதை நடத்திக்கிட்டு வர்றோம் அந்த டீமை. அதன் மூலமாக நம்ம ஆல்ரெடி அந்த பேர்லேயே நம்ம ஒரு டீம் வச்சு அவங்களுக்கு நன்றி செலுத்தினாலும் இந்த இடத்துல அவங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நம்ம நன்றி சொல்கிறதுல கடமைப்பட்டிருக்கோம். எல்லாருக்கும் நன்றி. தம்பி கௌதமுக்கு நன்றி. நம்மளை கொண்டு வந்து ஒரு சிறு கலந்து உரையாடல் மூலமாக என்னுடைய அனுபவங்களையும் என்னுடைய கருத்துக்களையும் வெளிக்கொண்டு வந்ததுக்கு தம்பிக்கு நன்றி. என்னோட சார்பாகவும், விவிஎஸ் மெரினா போராட்டக்குழு சார்பாகவும், போலீஸ் வினோத் பிரதர்ஸ் சார்பாகவும், முடக்காத்தான் முனியாண்டி சாமி குழு சார்பாகவும், புதுசாக நம்ம ஆரம்பிச்சிருக்க வீரபாண்டி நவநீதன் நினைவு குழு சார்பாகவும் இந்த நேரத்தில் வந்து நன்றியையும், எல்லாருக்கும் ஜல்லிக்கட்டு நடக்குது, கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க. அதோட கொரோனா வந்து பரவிக்கிட்டு இருக்குது, அதுலேயும் ரொம்ப சேஃப்டியாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் மாஸ்க் போடுங்க. வேக்சின் போடாதவங்க போட்டுருங்க. போட்டால் தான் வந்து பொது இடங்களில் நிறைய இடத்துல அனுமதிக்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் வேக்சினை போட்டுருங்க அப்படின்னு சொல்லி இதோட கேட்டுக்கிட்டு எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மகிழ்ச்சி. அனைவருக்கும் வணக்கம். இந்த வருஷம் 2022 தொடங்கிருச்சு. அனைத்து ஜல்லிக்கட்டாக இருக்கட்டும், மஞ்சூரட்டாக இருக்கட்டும், வடமஞ்சூரட்டாக இருக்கட்டும், இனி போகும் காலங்களில் மாட்டினோட உரிமையாளராக இருக்கட்டும், மாடுபிடி வீரர்களாக இருக்கட்டும், அனைவரும் எந்தவித கோபதாபங்கள் இல்லாமல், போட்டி பொறாமைகள் இல்லாமல், நல்லபடியாக சந்தோஷமாக மாடுகளை அவுத்து மாடுகளும் பிடிச்சி எந்த வித ஒரு வேறுபாடுகள் இல்லாமல் நம்ம ஜல்லிக்கட்டையும் மஞ்சு விரட்டையும் வடமஞ்சு விரட்டையும் அடுத்த தலைமுறைக்கு சிறப்பாக எடுத்து கொண்டு செல்லணும் அப்படின்றது என்னோட ஒரு சின்ன வேண்டுகோள். நன்றி. விவிஎஸ் மெரினா போராட்டக்குழு, சிவகங்கை.